நான் வந்து விஷால் ராஜா ஸ்கூலில் படிக்கிறேன், 9th படிக்கிறேன். எங்கள் வீட்டு சிவகங்கையில் தான் இருக்குது. இங்கே வந்து நிறையா வந்து புக்கு இருக்குது, தலைவர்களை பற்றி நிறையா தலைவர்களை பற்றி புக்கு இருக்குது. அப்புறம் இந்த மாதிரி ஹேண்ட் ரைட்டிங் புக்கு, இந்த மாதிரி ஏபிசிடி புக்கு, நிறையா புக்கு இருக்குது. அல்லாமல் இங்கே வந்து பார்த்திங்கன்னா கீழடி பற்றி புக்கு, கீழடி அதில் எல்லா பொருட்களும் எக்ஸாம்பிள் வச்சுருக்காங்க. இதில் நிறையா வந்து எங்களுக்கு ஈஸியாக இருக்குது பார்க்க. இந்த மாதிரி நாங்கள் வெளியே போய் பார்த்ததில்ல, எங்கள் வீட்லேயும் கூட்டி போனதில்லை. இதெல்லாம் பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது இந்த மாதிரி வச்சது எங்களுக்கு, சிவகங்கையில் வச்சது. நாங்கள் மன்னர் ராஜா துரைசிங்கம் காலேஜ்லேருந்து வரோம். இந்த மாதிரி புத்தக கண்காட்சி இதுவரை நாங்கள் பார்த்ததே இல்லை. சிவகங்கையில் நடத்துறதுனால எங்களுக்கு ரொம்ப ஜாலியாகவும் இருக்குது, ரொம்ப தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்குது. காலேஜ்லேருந்து வர்றது நல்லா இருக்குது. இது பசங்களோடு சுற்றுற நல்லா இருக்குது, என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது. இந்த கீழடி அகழாய்வை பற்றி கீழடி ஆகல்வாய் டிவியில் தான் பார்த்துருக்கேன் இதுவரை. இப்போ தான் நேரில் பார்க்குறான், அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.